ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது ஹவிஷ் vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளுக்கு வந்து ப்ராடக்ட். இது அமேசான்லேருந்து தான் வந்துருக்கு. நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி தான் இது உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இருங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ அடுத்துலாம் நல்லா தான் டைட்டாக தான் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், டைட்டாக இருக்குது. தாராளமாக அமேசானில் எல்லாமே வாங்கலாம். டைட்டாக தான் பேக் பண்ணி கொடுக்குறாங்க. சேஃப்டியாக இருக்குது. இது ரொம்ப டைட்டாக தான் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைட்டாக கூட முடியல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆவேரி பிடிக்கிறது தான். இந்த கரோனா சீசனில் இந்த ப்ராடக்ட் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, வெளில வர மாட்டேங்குது, அடம் பிடிக்குது. எப்பயா வெளில வர மாட்டேங்குது, ரொம்ப அடம் பிடிக்குது. வாவ், எல்லாம் வந்தாச்சு. இங்கே பாருங்க, நமக்கு வந்திருக்கிற ப்ராடக்ட் இதுதான். பார்த்தீங்கன்னா இதில் கரண்ட் வாட்டரில் பட்டு கரண்ட் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம இப்போ இதை கட் பண்ணி உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லதும் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சு பிரிக்கிறதுக்கு கூட. டேமேஜ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வா, மேலே கவர் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. நார்மலாக வச்சுக்கலாம். இதுதான் இதில் இருக்கிற மிஷின் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இது உள்ள ஒரு மிஷின் இருக்கும், எவப்ரேட் ஆகிற மிஷின். அது இங்கே பாருங்கள், இதில் வாட்டர் லெவல்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அவ்வளோ தண்ணி ஊற்றக்கூடாது, பாதி ஊற்றினா போதும். நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறாங்க. அடுத்து நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இது கீழே இப்படி வரணும். இது நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். டப்பா பாருங்க, இது இப்படி தான் வரணும். நீங்கள் ஃப்ளக் பாயிண்ட் கரண்ட் கொடுக்கணும் இதுக்கு. நெக்ஸ்ட் நான் இது உங்களுக்கு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் உங்களுக்கு டெஸ்டிங்கும் நமக்கு கூட சீக்கிரத்தில் வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக வரணும்னா இதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியில் தண்ணியில் நம்மளுக்கு மஞ்சள்லாம் போட்டுட்டு தண்ணி வச்சுட்டு நம்ம இது மாதிரி வச்சா நம்ம ஃபேஸுக்கெலாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நோஸுக்கு மட்டும் வரதுக்காக இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நோஸுக்கு மட்டும் வரணுன்னா இது வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சின்னது. இது ஃபேஸ் ஃபுல்லாக வரத்துக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் உங்களுக்கு செப்பரேட்டாக வேணும்னா இது வச்சுக்கலாம். சப்போஸ் 1 மினிட் உங்களுக்கு ஒரே இடம் செப்பரேட்டாக வேணும்னா நீங்கள் இது சின்னது வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் இப்போ உங்களுக்கு டெஸ்டிங் காட்டுறேன். ஃபஸ்ட் நம்ம இதில் வெறும் தண்ணி ஊற்றி பார்க்கலாம். தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ளக் பாயிண்ட் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி போதும் நமக்கு. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுதான் வைக்க போகிறேன். நம்மளுக்கு ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷின் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மோக் வெளில வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாவ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். உள்ளெல்லாம் ஹீட் ஆக ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், ஆவிரி வருது நம்மளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இடம் மட்டும் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. அப்படி பட்டுச்சுன்னா உங்களுக்கு நெருப்பு வரும். ஓகே, இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாயிண்ட் எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு மஞ்சள் தூள்லாம் போட்டு காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், இங்கே செம்ம ஹீட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ, செம்ம ஹீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு கைட்ட முடியுமான்னு தெரியல. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக இது ரொம்ப ஹீட்டாக இருக்குது. தண்ணியை கூட ஹீட் பண்ணிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து நம்ம இப்படி ஓரமாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணியில் என்னென்ன ஆட் பண்ணோன்னு நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். செம்ம ஹீட்டாக இருக்குது டப்பா. நான் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆட் பண்ணணும்னா, வெத்தலை 2 வெத்தலை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நம்ம சாப்பாட்டுக்கு சேர்க்கிறது. அப்புறம் இஞ்சி நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை அப்படி ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேர்வை பிடிக்கிற மாத்திரை. இந்த கரோனா சீசனில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் போட்டு கேட்கலாம், உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் வேர்வை ஆவேரி பிடிக்கிற மாத்திரைன்னு கேட்டாலே உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் இது வாங்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்டில் அப்படியே லப்பர் மாதிரி இருக்கும். என்ன பண்ணணும்னா, இந்த எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேப்லெட் இந்த எட்ஜில் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக கலக்கி விட்டுருங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆவேரி பிடிக்கலாம். ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ப்ளக் பாயிண்ட்டுக்கு ப்ளக்கு கொடுக்கலாம். மாதிரி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இது நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கு வாட்டரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க. பார்த்தீங்கன்னா செம்ம ஹீட்டாக வருது. நான் உங்களுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே காட்டுறேன். பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸாக வருது. வாவ், உங்களுக்கு நான் கை கொண்டாந்து வச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சூடாயிடுச்சு. நல்லா பாருங்க, இங்கெல்லாம் வேர்வை வருது எனக்கு. ரொம்ப சூடாகுது. இப்போ மினிட்ஸ் நான் உங்களுக்காக அப்படியே வச்சு காட்டுறேன். ஆல்ரெடி இதில் ஃபேஸ் தான் காட்டணும், பட் உங்களுக்காக தான் நான் ஏசி தான் போட்டிருக்கேன். பட் எனக்கு நல்லா இங்கே வேக்குது. பாருங்கள் கையில் எவ்வளோ ஈரம் பாருங்கள். சூப்பராக ஒர்க் ஆகுது இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணியோட கலர் மாறிடுச்சு. ஃபுல்லாக பாயில் ஆகிட்டு இருக்கு. செம்ம ஹீட்டாக இருக்குது. தண்ணியோட கலரே மாறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். பாருங்கள் எவ்வளோ ஆவேரி. இது பார்த்தீங்கன்னா நோஸு மட்டும் வருது. செம்ம ஹீட்டாக இருக்குது. நல்லா வருது. இது நோஸு மட்டும் வருது. ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக சொல்கிறேன், என்னால் முடியல. செம்ம ஹீட் ஆகுது இது. ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக இது ரொம்ப சூடாக இருக்குது. இது பர்டிகுலர் பிளேஸுக்கு வருது. நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக சொல்கிறேன், செம்ம ஹீட் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தாங்க முடியல. பார்த்தீங்கன்னா எனக்கு கை சுட்டுக்குச்சு. ரொம்ப எரியுது. பாருங்களேன், இந்த ஒரே டியூப் போட்டேன். செம்ம வாசனை வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி மெழுகு இது உள்ள பாருங்களேன் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி செம்ம ஹீட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதில் சுடுவே தண்ணி கொதிக்க வைக்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஹீட் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வச்சுருக்கு. டப்பா மெல்ட் ஆகிடும்னு நினச்சேன் நான். செம்ம ஹீட் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே ஆஃப் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா டப்பா உருகிறதுக்கு கூட சான்சஸ் அதிகம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பேர் ஹவிஷ் vlog தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே பாய். க்ளோஸ்.